இங்கே வருகை புரிந்திருக்கும் அனைவருக்கும் எனது எளிய தமிழ் தாயின் வணக்கத்தையும் இயற்கை தாயின் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம், நான் என்னை ஈன்றெடுத்தது எனது அன்னையாக இருந்தாலும் எனக்கு அறிவூட்டியது இந்த மண், தாய்மண். இந்த தாய்மண் தான் எவ்வளவோ அறிவாளிகள் எல்லாமே இந்த உலகத்தில் இருக்காங்க. நானே பல முறை நினைப்பேன், அவங்கள விட நம்ம ஒன்றும் அறிவாளி கிடையாது, புத்திசாலி கிடையாது. ஆனால் அவங்க கிட்ட போகாத ஒரு அறிவு ஏன்ட்டு ஏன் வரணும் அப்படின்னு. அது இயற்கை என்னவோ தெரியல, நீ தான் ஈச்சவைன்னு சொல்லிட்டு எனக்கு இந்த பொறுப்பை ஒப்படைச்சிருச்சு. அதனால் வீட்டில் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லன்னு சொல்லி இந்த ஆராய்ச்சி நான் முன்னெடுக்கிறதுக்கு காரணமே இது விவசாயிகளுக்கான அறிவு. அப்போ அப்பா வயலில் வானம் பார்த்த பூமியை அங்கே பயிர் பண்ணும்போது எப்போ மழை வரும்னு எல்லாருமே இயங்குவாங்க. எல்லா விவசாயிகளும் இயங்கிட்டு இருப்பாங்க. இப்போ தான் டிராக்டர்லேருந்து எல்லாமே உழவு ஓட்டுறதுக்கு, விதைப்பு பணிகளுக்கு எல்லாமே இந்த மாதிரி உருவாயிடுச்சு. ஆனால் நான் பள்ளி படிக்கக்கூடிய காலத்தில் எனக்கு வயது 52ங்க. நான் 10-12 வயசில் இருக்கும்போதே எங்கள் அப்பாவுக்கு விவசாயத்துக்காக நான் விவசாயத்தில் போய் இறங்கி அவருக்கு தேவையான உதவிகள்லாம் பண்ணுவேன். பண்ணும்போது என்ன பண்ணுவாங்க எங்கள் அப்பாலாம் என்ன பண்ணுவார், எப்போ மழை வரும் எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ இயற்கையாகவே எனக்குள்ளே என்ன ஆயிடுச்சுனாக்க, எங்கள் அம்மாவும் மேகங்களை பற்றி பேசுவாங்க. எல்லாருமே சொல்லுவாங்க, அடிவானம் இப்படி இருந்தால் மழை பெய்யும், இது இப்படி இந்த மூலையில் மின்னல் மின்னுச்சுன்னா மழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாம் சொல்லுவாங்க. அது சின்ன வயசில் நான் அப்படியே காதில் வாங்கியிருக்கேன். ஒரு நீண்ட இதெல்லாம் நான் பண்ணலை. ஆனால் மேகங்களை பார்க்கணும், மேகங்களை பற்றி இது பண்ணணும், மழையை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் எனக்கு சின்ன வயசுலேயே வந்தது. அப்போ நான் 8வது 9வது படிக்கும்போதே பார்த்துங்களேன், 8வது 9வது படிக்கும்போதே நான் மேகங்கள் பற்றி ஆராய்ச்சியில் இருந்தேன். ஆனால் எப்படி பண்ணணும், என்ன பண்ணணும் எதுவுமே தெரியாது. ஆனால் பார்த்துக்கிட்டே இருப்பேன், எந்த பக்கம் மழை பெய்யுது அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருப்பேன். சமயத்தில் எங்கள் ஊருக்குள்ளே மழை பெய்யாது, வயலில் மழை பெஞ்சிருக்கேன். அந்த மாதிரி மழையை ஒன்று கண்டுபிடிச்சிட்டு எங்கள் அப்பா நம்பலை. நான் என்ன பண்ணிட்டேன், நேராக காட்டுக்கு வயலுக்கும் வீட்டுக்கும் 2 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும், 2-3 கிலோமீட்டர் இருக்கும். நான் அந்த திசையில் மழை பெஞ்சதை கண்டுபிடிச்சிட்டு, நம்ம வயலில் அதிகமாக மழை பெஞ்சிருக்கணும், ஊரில் கம்மியாக மழை பெஞ்சிருக்கு அப்படின்ட்டு நேராக அங்கே போயிட்டேன். அங்கே போய் பார்க்கும்போது விதைப்புக்கான மழை எங்கள் அப்பா சொல்லி கொடுத்துருக்காரு. அதை தோண்டி பார்த்தாக்க அடி வரையும் ஈரம் இருக்கணும், வறல் இருக்கக்கூடாது. வறல் இருந்ததுனாக்கா அது விதைப்புக்கு ஏற்றது இல்லைன்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. நான் நோண்டி பார்க்கும்போது எல்லாமே நனைஞ்சிருந்தது. ஆனால் எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்க, ஊருக்குள்ளே மழை கம்மியாக இருக்குது, ஊருக்குள்ளே பெய்யக்கூடிய மழை கம்மியாக இருந்ததுனால அங்கே யாருமே விதைப்பு பணிக்கே போகலை. நான் எங்கள் அப்பாட்ட சொன்னேன், அப்பா விதைப்புக்கான மழை பெஞ்சிருக்கு, நம்ம போய் விதைக்கலாம் அப்படின்னா. நான் சின்ன பையங்கிறனால எங்கள் அப்பா என்ன பண்ணிட்டாரு, நம்ப மாட்டேன்ட்டார். சரின்ட்டு அவர் வராரு என் கூட அவர் பார்த்துட்டு ஆமாம் விதைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஏர் மாடு தாங்க விதைப்பு பண்ணினா, ஏர் மாடே கிடைக்காது. இப்போ நாங்கள் முதலாக போய் அங்கே நிலக்கடலை போடுவாங்க. அப்போ முதல்ல நிலக்கடலை போடுவாங்க, அடுத்து அதை அறுவடை பண்ணிவிட்டு மல்லி தெளிப்பாங்க. அந்த மாதிரி விவசாயத்தில் நான் எல்லா வகையிலையும் ரொம்ப ஆர்வமாக ஈடுபட்டுலாம் எல்லாமே பண்ணியிருக்கேங்க. அப்போ இந்த மாதிரி சமயத்தில் இவங்களோட கஷ்ட நஷ்டங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரு விவசாயிக்கு என்ன கஷ்டம் இருக்கும் அப்படிங்கிறத இது பண்ணிவிட்டு, ஏன் நம்ம மழையை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்படிங்கிற ஆராய்ச்சியில் நான் ஈடுபட ஆரம்பித்தேன். என்னை தெரியாமையே பல வருடங்களாக நான் அதை பார்த்துக்கிட்டே இருக்கேன், இது பண்ணிக்கிட்டே இருக்கேன். குறிப்பிட்ட மேகங்கள் வானத்திலேருந்து வருது, குறிப்பிட்ட திசையில் வரும்போது மழை பெய்யுது. அப்போ மழை பெய்யும் போது இந்த திசையில் பார்த்துட்டு நான் போனேன்னாக்கா அந்த பக்கத்தில் இருக்க மழை எதுவுமே பெஞ்சிருக்காது, இந்த திசையில் தானே பெஞ்சுது. அப்போ எங்கே பெஞ்சிருக்கும் அப்படின்னு தேடலில் பேப்பர் முதல் கொண்டு எல்லாத்துலேயும் பார்ப்பேன். அப்போ தான் பார்க்கும்போது அது குறிப்பிட்ட டிஸ்ட்ரிக்ட், அது ஒரு மாவட்டத்தில் பெஞ்சிருக்கும். அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, 3 கிலோமீட்டர் தான் பார்க்க முடியும், 5 கிலோமீட்டர் தான் பார்க்க முடியும், 10 கிலோமீட்டர் தான் பார்க்க முடியும். இப்போது இங்கே என்ன இருக்கிறவங்க எல்லாம் கேள்வி கேட்குறது, உங்களால் 10 கிலோமீட்டருக்கு மேலே எப்படி பார்க்க முடியும், நீங்கள் எப்படி ரொம்ப தூரத்துக்கு இருக்கிற மலையெல்லாம் நீங்கள் எப்படி சொல்கிறீங்க அப்படிங்கிற கேள்வியெல்லாம் முன் வச்சாங்க. ஆனால் இங்கே இருக்க பேராசிரியர்கள்லேருந்து விஞ்ஞானிகள் முதல் கொண்டு ஹைதராபாத் நிலநடுக்க மையத்தில் விஞ்ஞானி ராஜுன்ட்டு என்னோடய பேர்லேயே இருக்கார். அவரெல்லாம் என்னோடய நிலநடுக்க ஆராய்ச்சியில் ஏற்றுக்கிட்டார். மழையை பற்றி இங்கே இருக்கிற ப்ரொஃபஸருங்க, அதாவது கல்லூரி பேராசிரியர்கள் எல்லாமே என்னோட ஆய்வை சரி பார்த்துட்டு இது சரியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி எவ்வளோ சொன்னாலும் இவங்க யாருமே கேட்கல. அப்போ எனக்கு வழிகாட்டல் யாருன்னா, அரியலூர் ஆர்ட்ஸ் காலேஜில் தியாகராஜன் சார், அவர் தான் முதல்வர், பிரின்ஸ்பாலாக இருந்தார். அவர் என்ன பண்ணிட்டாரு, நீங்கள் எவ்வளோ சொன்னீங்கனாலும் கேட்க மாட்டாங்க, நீங்கள் மேற்கொண்டு உங்களோட படிப்பை தொடருங்க அப்படின்றதுக்கு பிறகு என்னோடய அடிப்படை கல்விங்கிறது 10வதுங்க. 10வது முடிச்சுட்டு நான் ஐடிஐ போயிட்டேன். என்னோடய குடும்ப சூழலுக்கு ஐடிஐ போயிட்டு ஐடிஐயில் நான் இது பண்ணினேன். ஆனால் இதுக்கு எனக்கு படிப்பு தேவைப்படுதுன்னு
கரஸில் வந்து தொலைதூர கல்வியில் தாங்க படித்தேன். இதில் இப்போ முதல்ல வந்து சென்னை பல்கலைக்கழகத்தில் ஜாகிரஃபி புவியியல் துறை எடுத்து அதில் வந்து இளநிலை படித்தேன். படிக்கும்போதே வந்து அதுக்கே கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா ஒரு சிலர் என்ன பண்ணிட்டாங்க, நீங்கள் இதை படிச்சுட்டு இதெல்லாம் வீண் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லவும் நான் 2 கட்டானாவே படிச்சுக்கிட்டு இருந்தேன். சரி எப்படியா இருந்தாலும் படித்ததை முடிச்சிடுவோன்னு சொல்லிட்டு முடிச்சிட்டேன். அதுக்கு பிறகு தஞ்சை பல்கலைக்கழகத்தில் அவர் டைரக்டர் இருந்தாருங்க, பாஸ்கர் அப்படின்னு சொல்லிட்டு, டிஸ்டன்ஸ் எஜுகேஷனோட டைரக்டர். அவர் என்னோடய ட்ரஸ்ட்லேயும் அவர் வந்து செயலாளராக இருந்தாங்க. அப்புறம் அங்கே போய் நான் வந்து என்னோடய முதுகலை இது வந்து அங்கே பண்ணேங்க. அங்கே பண்ணிவிட்டு அங்கே முடித்ததுக்கப்புறம் 2014 அங்கே முடித்தேன். 2014 முடித்ததுக்கப்புறம் 2015 சென்னை மலையை சொன்னது நான் தாங்க, வேறு யாருமே கிடையாது. 2015 குமுதம் ரிப்போர்ட்டர்னு ஒரு பத்திரிகையில் கொடுத்துருப்பேங்க. அதுக்கு முன்னாடி என்னோடய ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் எல்லாத்துலேயுமே வந்து கடலூர் முதல்ல நான் இது பண்ணது கடலூருக்கு பிறகு தான் நான் சென்னை இது பண்ணேன். இப்போ குமுதம் ரிப்போர்ட்டர் என்னோட பேட்டி எடுக்கும்போது கூட நான் வந்து 29, 30 டிசம்பர் 1 இந்த 3 நாட்கள் வந்து சென்னையில் வந்து ஹெவியாக பலத்த மழை பெய்யும்னு சொல்லி நான் சொன்னப்போ குமுதம் ரிப்போர்ட்டரில் தலைப்புச் செய்தி அதாங்க, அந்த 3 நாட்கள் சென்னையை மழை தாக்கும் அப்படின்னு போட்டு தான் அவங்க போட்டிருந்தாங்க. மலைராஜ் கிளிப்பேட்டின்னு போட்டாங்க ஆச்சுங்களா. டிசம்பர் 1 அந்த 3 நாளும் மழை கொட்டுன்னு கொட்டுது. நான் வாட்ஸ்அப்பில் இருந்து எல்லாத்துலேயுமே நான் வந்து சொல்லியிருக்கேன், எங்கெங்கே பெய்யும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கேன். 2011 தானே புயலும் நான் சொல்லியிருக்கேன். அப்போலாம் வந்து பெரம்பலூர் மாவட்டத்தில் ஏஎம்என் டிவியில் என்னோடய வானிலை அறிக்கை வந்துக்கிட்டு இருக்கும். அங்கே ரமணன் ஐயாவது வரும், இங்கே என்னோடது வரும். அப்போ நான் வந்து இயற்கையாக மேகங்களை ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருப்பேங்க. அப்போ டிசம்பர் 1ஆம் தேதி கூட அடுத்த மழை பெய்யும்னு அவங்க சொல்லும்போது அந்த மேகங்களை நான் கண்காணிச்சிக்கிட்டே இருக்கேன். கண்காணிச்சிக்கிட்டு இருக்கும்போது அந்த மேகங்களோட தீவிரம் எனக்கு தெரியும். இந்த தீவிரத்துக்கு பிறகு மேகங்கள் உருவாகுது அப்படிங்கிறதும் தெரியும். இப்போ டிசம்பர் 1ஆம் தேதி என்ன பண்ணிட்டேன், அங்கே பலத்த மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. நான் சென்னை மக்களுக்கு சந்தோஷமான செய்தி, நாளை முதல் கொண்டு மழை இல்லைன்னு போட்டேன். அடுத்து 6ஆம் தேதி ஒரு பதிவு போட்டேன், மேகங்களோட உருவாகக்கூடிய திசை மாறிடுச்சு, உங்களுக்கு இனிமேல் மழையே கிடையாதுன்னு போட்டேன். 6 மாதம் மழை கிடையாது. சரிங்களா. அப்போ வந்து இந்த அறிவு எங்கேருந்து வந்ததுன்னா இயற்கையிலேருந்து, இயற்கை என்னை கற்றுக் கொடுத்தது மேகங்களோட நான் வந்து மேகங்களிலிருந்து கற்றுக்கிற விஷயங்க. அப்போ இதுக்கு என்னோடய தாயும் ஊன்றுகோலாக இருந்தாங்க. நான் போட்டி போடுறது யாருன்னா எங்கள் அம்மா கிட்ட தான் போட்டி போடுவேன். நான் மழை வருமா அவங்க வராதும்பாங்க. பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஆராய்ச்சி பண்ணிவிட்டு மழை வராது. ஏன்டா இவ்வளோ ஆராய்ச்சி பண்ணிட்டோம், நம்ம அம்மாக்கிட்டே நம்ம தோற்றுக்கிட்டு இருக்கோமே அப்படின்ட்டு எப்படிமா சொல்கிறீங்க அப்படின்னு அடிவானத்தை பாடுறானாங்க. அப்போ அடிவானத்தை பாருன்னா அதுக்கு பிறகு தாங்க அடிவானத்தை பார்க்க ஆரம்பித்தேன். அப்போ அடிவானத்தில் எந்த திசையில் மேகம் இருக்குது, என்ன மாதிரி மேகங்கள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கண்காணிக்க ஆரம்பித்தேன். அப்போ புயலுக்கு முன்னாடி வரக்கூடிய மேகங்களை தான் இந்த கூம்பு மேகங்கள்னு நான் சொல்லியிருப்பேன். அதாவது தாழ்வு நிலையோ புயலை உருவாகிறதுக்கு முன்னாடி 3 நாளைக்கு முன்னாடி அந்த மேகங்கள் வந்து கடல் பரப்பில் உருவாகும். அது நம்ம நிலப்பரப்பில் இருந்தே பார்க்க முடியும். அதெல்லாம் பல விஞ்ஞானிகள் முன்னாடியே சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த மேகங்களை வச்சுக்கிட்டு நம்மளால் வந்து அடுத்து பெய்யக்கூடிய மழையை சொல்லிட முடியும். இதுக்கு வந்து சாதாரணமாக ஒவ்வொரு டைம் மழையும் பெய்யாமல் போயிடும். ஏன்னா எங்கேயோ பெய்கிற மழைக்கும் இங்கே வரும். அப்போ நமக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த காலநிலை பற்றிய புரிதல், அறிவு வேணும். எந்த மாதத்தில் இருக்கோம், எந்த மாதத்தில் நம்ம நின்றுக்கிட்டு இருக்கோம், எந்த கடல் பரப்பில் இருக்குது, 2 மேகம் இருக்குங்க. அதுக்கு நான் வந்து இரட்டை கூம்புடைய மேகம்னு பேர் வச்சுருப்பேன். ஒன்று கிழக்க இருந்தால் ஒன்று மேற்க இருக்கும், ஒன்று தெற்க இருந்தால் ஒன்று வடக்க இருக்கும். அப்போ ஒரு இடத்துல பருவமழை பெஞ்சதுன்னா ஒரு இடத்துல கோடை மழை பெய்யறதுக்கு சாதகமாக மாறும். இப்போ இந்த மேகங்களை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா முன்கூட்டியே பெய்யக்கூடிய மழை எங்கெங்கெல்லாம் பெய்யுங்கிறத கணிக்கிறேன். இப்போ வந்து இப்போ இந்த வருஷத்தில் நான் கணிச்சிருக்கிற விஷயங்கள் வந்து தெற்காந்திராவில் வந்து ரொம்ப கனமழை பெய்யும். அதாவது ரொம்ப வருஷத்தில் இல்லாத மழையெல்லாம் தெற்காந்திராவில் இருக்குது. தெற்காந்திராவில் பெய்யும்போது சென்னையிலேருந்து எங்கேயும் அதோட தாக்கங்கள் இருக்கும். தெற்காந்திராவில் நெல்லூர் பக்கத்தில் கனமழை, ரொம்ப கனமழை இருக்கலாம். இல்லாட்டினாக்கு புயல் கூட கரையை கடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. புயல் வந்ததுன்னா ஒரு கரையை கடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் நெல்லூர் பக்கத்தில் இருக்குது. 2வது இப்போ என்னென்னு சொல்கிறேன்னா இங்கே சிதம்பரம் பக்கத்தில் ஒரு இடம் எனக்கு காமிச்சிக்கிட்டே இருக்குது. சிதம்பரம்னா இங்கே சீர்காழி, பரங்கிப்பேட்டை இந்த சைடு வந்து ஒரு மேகம் வந்து எனக்கு காமிச்சு கொடுத்துக்கிட்டு இருக்குது, கனமழை பெய்யும் இந்த பகுதியில் அப்படிங்கிறத எனக்கு காமிச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதை தான் இப்போ ஐயா கிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன். இங்கே கனமழை பெய்யும், ஒருவேளை புயல் இது உருவாச்சுன்னா வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கலாம். அதை இப்போ உறுதியாக சொல்ல முடியாது ஆச்சுங்களா. இந்த இடத்த நான் வந்து இது பண்ணியிருக்கேன். ஏற்கனவே கஜா புயல் கூட வந்தப்போ
வானிலைத்துறை ரொம்ப எல்லாமே உலக வானிலைத்துறையே படிப்படியாக தான் வந்தாங்க. நான் வந்து 7 நாளைக்கு முன்னாடியே என்ன பண்ணிட்டேன், இது திருவள்ளூர் திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட் பக்கமாக அப்படின்னு சொல்லிட்டேன் 7 நாளைக்கு முன்னாடியே. மற்ற எல்லாமே ஆந்திராவிலேருந்து இங்கே வராங்க, ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஒவ்வொரு நாளாக நகர வந்துக்கிட்டு இருக்காங்க. நான் 7 நாளைக்கு முன்னாடியே அந்த இடத்த சொல்லிவிட்டு, எனக்கு 5ஆவது நாளே அந்த இடத்துல அதிராம்பட்டினம் கரையை கடக்கும்னு தெரிஞ்சால் கூட நான் அதை மாற்றிக்கல. ஏன்னு கேட்டிங்கன்னா, என்னோடய ஆராய்ச்சியில் இந்த மாதிரி தவறுகள் வரும். ஏன்னா நான் கேமராவை எடுத்துக்கிட்டு போயிட்டேங்க. ஏன்னா இந்த மேகத்தை வந்து உங்களால் சொல்ல முடியாது, எப்படி நீங்கள் சொல்கிறீங்கன்னு கேட்டப்போ, கஜா புயல் வந்தப்போ நான் என்ன பண்ணேன், என் வீட்டு மாடியிலேருந்து அந்த மேகங்களை எடுத்துக்கிட்டு பெரம்பலூர் போயிட்டு, நான் பெரம்பலூரில் வந்து ஒரு கடை வச்சுருந்தேன், அங்கே ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த இடத்துலேருந்து அந்த மேகங்களை பதிவு பண்ணிவிட்டு அரியலூர் போயிட்டு, அரியலூரில் போய் அந்த மேகத்தை பதிவு பண்ணிவிட்டு, அரியலூர்லேருந்து தஞ்சாவூர் போகிறாங்க, தஞ்சாவூர் போயிட்டு அந்த மேகத்தை பதிவு பண்ணிவிட்டு, தஞ்சாவூர்லேருந்து கும்பகோணம் போயிட்டேன். கும்பகோணம் போயிட்டு கும்பகோணத்தில் தான் அது கும்பகோணத்தில் பார்க்கும்போது தான், ஆஹா இந்த இடத்துல மேகம் தெரிய வேண்டியது ஏன் இப்படி தெரியுது, மாற்றி தெரியுது, நம்ம வந்து கிழக்க எதிர்பார்த்தோம், இது வந்து தெற்க தெரியுது அப்படின்னு அங்கே நான் சந்தேகப்பட்டேன். அடுத்த நாள் ஏன் என்னால் சொல்ல முடியலன்னா, அடுத்து மலை மேகங்கள் அந்த மேகங்கள் மறைஞ்சு மலை மேகங்கள் உருவாக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு மேலே கடலோரம் போகலான்னு பார்த்தேன், நேரம் இல்லைங்க. அப்போ அது வரையும் நான் அந்த ஃபோட்டோ இது எடுத்துகிட்டு போனேன், ஃபாலோ பண்ணிட்டு போனேன். அந்த கஜா புயலை வந்து நம்ம இந்த இடத்துக்கு வரும் அப்படின்னு சொல்லிவிட்டு அதை எய்ம் பண்ணி தான் நான் போயிருந்தது. அதுக்கு பிறகு அங்கேருந்து வந்ததுக்கு பிறகு அது அதிராம்பட்டினத்தில் புயல் கரையை கடந்தது. அப்போ இந்த முன்கூட்டி அறிவு இருக்கு இல்லைங்களா, இந்த அறிவு வந்து நம்ம பாரம்பரிய அறிவு என்னோடன்னு சொல்லவே மாட்டாங்க. நம்ம பாரம்பரிய அறிவை எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறோம். ஏதோ ஒரு வகையில் வந்த அது நான் பாரம்பரியத்தை நோக்கி, இந்த அறிவை நோக்கி நான் தேடும்போது இங்கே நிறைய பேர் பதிவு பண்ணவே இல்லை. மெக்சிகோ நாட்டில் ஒருத்தர் இருக்காருங்க, அவரோட பேர் வந்து ஃபாதர்னு அவர் அங்கே வந்து ரமணன் மாதிரி அங்கே இது பண்ணிகிட்டு இருந்தார். டக்குன்னு அவர் பேரை மறந்துட்டேன், நான் உங்களுக்கு சொல்கிறேன். அவர் வந்து இந்த மேகங்களை வச்சு அடிப்படை அறிவியல், அவர் வந்து அந்த அவங்களோட அறிவு முறையும் வச்சு அவர் என்ன பண்ணிட்டாரு, சேட்டலைட் ரேடார் இல்லாத காலகட்டத்திலேயே 1890 இருக்கணும், அந்த காலகட்டத்தில் என்ன பண்ணிட்டாரு, புயல் வந்து இந்த இடத்துக்கு வரப்போகுது, மெக்சிகோவில் இந்த நாட்டில் இந்த இடத்துல வந்து புயல் கரையை கிடக்க போகுது, இங்கே இருக்கிற மக்கள்லாம் நீங்கள் அப்புறப்படுத்துங்கன்ட்டார். அப்புறப்படுத்துங்கன்னு சொல்லி அவர் சொன்ன மாதிரியே அந்த புயல் அந்த இடத்துல வந்து கரையை கடந்தது. அப்போ இங்கே வந்து ரமணன் இங்கே ஃபேமஸ் ஆன மாதிரியே அந்த நாட்டில் வந்து பெனிட்டோ வீனஸ் இல்லை அவர் பேர் நான் ஃபாதர் பெனிட்டோ வீனஸ்ன்னு நினைக்கிறேன், அது எனக்கு சந்தேகமாக இருக்கே, பார்த்துக்கிறேங்க. இது அவர் வந்து சொல்லி அந்த காலத்திலேயே அங்கே இருக்க மீடியாவில் எல்லாத்துலேயுமே அவர் ஃபேமஸ் ஆனார். அப்போ அவர் பயன்படுத்தியது அந்த இயற்கை மேகங்களை வச்சு தான் சொன்னார், அந்த அறிகுறிகளை வச்சு தான் சொன்னாங்க. இப்போ இங்கே இந்தியாவில் இருக்கவங்க இந்த மாதிரி மேகங்களை வச்சு ஆராய்ச்சி பண்ணுறேன் அப்படின்னு தெரிஞ்சால், இன்றைக்கி இப்போ வியர்சன் ஐயா கூட நான் இப்போ உட்காந்து எல்லாம் பேசிட்டேன், மேகங்களை பற்றி ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டேன். இப்போ பிஹெச்டி வந்து நான் முனைவர் பட்ட ஆய்வு வந்து நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இதே ஃபோர்காஸ்ட்டில் மேகங்களை வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதை வந்து நவீன அறிவியலையும் நம்ம பாரம்பரிய அறிவியையும் ஒருங்கிணைச்சி நம்மளால் இன்னும் மேலே கொண்டு போக முடியுமா, இன்னும் துல்லியமாக சொல்ல முடியுமா அப்படிங்கிறதுல நான் இப்போ கொண்டு போயிட்டுருக்கேன். இப்போ ஒரு முறை கண்டுபிடிச்சிருக்கேன், ஒரு நாளைக்கு 1 நிமிஷத்தில் வானிலை சொல்லக்கூடிய முறையை கொண்டு வந்திருக்கேன். ஒரு நாளைக்கு 1 நிமிஷம் மட்டும் வானத்தை பாருங்கள், மழை பெய்யாத வானத்தை 1 நிமிஷம் பார்த்துட்டு மழை இருக்காதுன்னு சொல்லிட்டு போகக்கூடிய அந்த இதெல்லாம் எப்போ எந்த டைமில் பார்க்கணும், இது எல்லாமே வந்து நான் கொஞ்சம் பதிவு பண்ண வேண்டியது இருக்குது. இப்போ வெளிப்படையாக சொல்ல முடியாதுங்க. இதை கற்றுக் கொடுத்தது கொரோனா. 30-35 வருஷம் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருந்தா இல்லைங்களா, ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு தான் எனக்கு ஞாபகம் மறதி ரொம்ப அதிகம். பார்த்துக்கிட்டே இருப்பேன், எல்லாமே இது பண்ணிக்கிட்டு இருப்பேன். இப்போ இங்கே வீட்டிலே உட்காந்ததுக்கப்புறம் என்ன பண்ணேன், நான் நிறைய ஃபோட்டோஸ் எடுத்து வச்சுருப்பேங்க, நிறைய ஃபோட்டோ காணா போச்சு. இல்லாட்டினா என்கிட்ட கிட்டத்தட்ட வானிலை ஃபோட்டோ மட்டுமே என்கிட்ட 1 லட்சத்துக்கு மேலே இருக்கணும், அவ்வளோ ஃபோட்டோஸ் வச்சுருப்பேன். இதெல்லாம் சாதாரணமாக எடுக்கலைங்க, தேதி, நேரம், திசை. என் வீட்டு மாடியில் வந்து 8 திசையும் பிரித்து 8 திசைக்கும் ஒரு போர்டு வச்சுருப்பேன். அந்த போர்டில் சவுத்து, நார்த்து, வெஸ்ட்னு எழுதி டிகிரிலாம் எழுதியிருப்பேன். எழுதிட்டு என்னோடய கேமராவில் தேதியும் நேரமும் வச்சுருப்பேன். இப்போ இந்த தேதியும் நேரமும் எந்த திசையில் மேகம் இருக்குங்கிறத எடுத்துக்கிட்டு அதை சேட்டலைட் ரேடாரோட இணைச்சி அந்த மேகத்தையும் இதையும் நான் தொடர்படுத்தி தான் ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கேன். அப்போ இவங்க வந்து 5 கிலோமீட்டர் தான் பார்க்க முடியும், 10 கிலோமீட்டர் தான் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை நம்ம நீண்ட தூரத்துக்கு பார்க்க முடியும். மேகங்களோட செயல்பாடுகளை தெரிஞ்சுக்கிங்க, மேகங்களை பற்றி துல்லியமாக தெரிஞ்சுக்கிங்க. பெருமைக்கு சொல்லிங்க, அதாவது மேகங்களை பற்றி வந்து லுக் ஹவார்டு அப்படிங்கிறவர் தான்
மிகப்பெரிய அளவில் ஆராய்ச்சி பண்ணி புக்கு எழுதினவர். அவர் வந்து வகைகள் பிரித்து எல்லாமே பண்ணார். இப்போ இதை பொறுத்தவரையும் விவசாயிகளுக்கு பிரயோஜனமாக எந்த மேகங்கள் எப்படி இருந்தால் மழை பெய்யும், எங்கே இருந்தால் மழை பெய்யும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே துல்லியமாக தெரிஞ்சுக்கிட்டு அதை இன்னைக்கு கிராம லெவலில் படிப்பறிவு இல்லாதவங்களுக்கு நம்மளால் சொல்லிக் கொடுக்க முடியும். இது ஒன்று. அவங்களையும் என்னால் வந்து ஒரு படிப்பறிவு இல்லாத அறிவியல் விஞ்ஞானியாக என்னால் மாற்ற முடியும். இன்றைக்கி வானிலை துறை சொல்லக்கூடிய விஷயத்தை, உலக வானிலை துறை சொல்லக்கூடிய விஷயத்தை ஒரு சாதாரண மனிதனுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய அளவுக்கு என்னோட ஆராய்ச்சி இருக்கும். அதே போல் இன்றைக்கி வந்து ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே அடுத்து வானிலை எப்படி கணிக்கிறதுன்னு தெரியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்க அந்த உலகம், நாசா முதல் கொண்டு, அவங்களுக்கும் இந்த அறிவு தேவைப்படுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இது இப்போ சொல்கிறேன் இல்லைங்களா, இது போன வருஷமே நான் பதிவு பண்ணிட்டேன், போன வருஷமே எதிர்பார்த்தேன். இன்னொரு விஷயம் சொல்லணும்னா 2015 மழையை 2014 சொல்லிட்டேன். அப்போ ஒரு சைதை துரைசாமி ஐயா கிட்ட நான் சொல்லி, நீங்கள் ஆற்றுல இருக்க மக்கள்லாம் அப்புறப்படுத்துங்க, இந்த வருஷம் வந்து ஹெவியாக எனக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறம் அப்போ என்ன பண்ணிட்டாங்க, சைதை துரைசாமி ஐயா கூட என்ன சொல்லிட்டாங்க, என்னங்க மலைராஜ் சொன்னீங்க, மழையை காணும் அப்படின்ட்டாங்க. அது ஒரு வருஷம் தாமதமாக கூட வருதுங்கிறத அப்புறமா தான் என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சது. அதுக்கு அடுத்த வருஷம் நான் சொன்ன இடத்துலேயே பெய்யுது. இப்போ இந்த வருஷம் இருக்கு இல்லைங்களா, இப்போ இந்த வருஷம் உங்ககிட்ட பேசுகிற விஷயத்த போன வருஷமே நான் புவியரசன் ஐயா கிட்ட சொல்லிட்டேன். ஆனால் போன வருஷம் நடக்கலை. அப்போ நான் கடலூர் வடக்கு, கடலூர் தெற்குன்னு பிரித்து அவங்களுக்கு அறிக்கை அனுப்பியிருந்தேன். கடலூருக்கு வடக்கு நவம்பரில் பெய்யும், கடலூருக்கு தெற்கு டிசம்பரில் பெய்யும் அப்படின்னு கணக்கு போட்டேன். என்ன ஆயிடுச்சு, நவம்பர் டிசம்பர் ரெண்டுமே கடலூருக்கு தெற்கே பெஞ்சிருச்சு, வடக்கு பெய்யலை. அப்போ இந்த வருஷம் வடகிழக்கு பருவமழை நமக்கு பேஞ்சதுனால பேஞ்ச மாதிரியே என்னால் சொல்ல முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா, வடகிழக்கு பருவமழைக்கான எந்த விதமான இதுவுமே கடலூருக்கு வடக்கு இல்லை. எல்லா மழையும் போய் தெற்கே தான் பெஞ்சுது. நான் வடக்கு பெய்யணும் எதிர்பார்த்த அந்த மாதத்தையும் தெற்கே எடுத்துக்கிச்சு. ஆனால் இந்த வருஷம் என்னன்னாக்க கடலூருக்கு வடக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கு. மத்திய ஆந்திராவுக்கும் கடலூருக்கும் இடையில் மழையோட தாக்கம் அதிகமாக இருக்கிறத நான் மேகங்கள் மூலமாக கண்டுபிடிச்சிருக்கேன். சரிங்களா, அதில் வந்து தெற்கு ஆந்திராவில் ஹெவியாக மழை பெய்யறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குங்கிறதையும் என்னோட ஆராய்ச்சியில் தெரிய வருது. அப்போ அதனால தான் இப்போ முன்னாடியே நம்ம இதை கண்டுபிடிச்சிட்டாக்க, இப்போ இதோட நீர் அதிகமாக மழை பெய்யும் போது இது எப்படி நம்ம சேமிக்கலாம். இப்போ ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் இப்போ மழை அதிகமாக பெய்ய போகுதுன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சுனாக்க நமக்கு ரொம்ப நாள் இருக்குது. இன்னும் நவம்பர் மாதம் தான் இங்கே ஹெவியாக பெய்யினா இனிமேல் ஆரம்பிச்சிருங்க. செப்டம்பர்லேயே இந்த மாதம் அதிகமாக மழை இருக்கும். அக்டோபர் குறையுங்கிறது எனக்கு ஒரு சின்ன கணிப்பு இருக்குது. குறைஞ்சி நவம்பரில் அதிகரிக்கும் அப்படின்ட்டு. அக்டோபர் 3வது வாரத்துக்கு பிறகு அதிகரிக்கலாம். அதுக்கு நடுவில் குறையிறதுக்கான சாத்தியக்கூறும் இருக்குது. இது இப்போ சொல்ல முடியாது. அதாவது நடப்பு வானிலையே ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொல்லாங்க. நீண்டகால வானிலையை நம்ம வந்து மாதக்கணக்கில் முன்னாடியே சொல்லிடலாம். அப்போ எப்போ வருங்கிறத மட்டும்தான் நம்ம அதில் கால்குலேஷன் இது பண்ணி அந்த வானிலையை நம்ம இது பண்ணி சரி எந்த இடத்துக்கு வருங்கிறது அந்த அளவுக்கு துல்லியமாக மேகங்கள் இயங்குது. இவங்க நினைக்கிற மாதிரிலாம் கிடையாதுங்க. மேகங்கள் வந்து ரொம்ப அற்புதமானது. அப்போ அது வந்து ரொம்ப துல்லியமாக இயங்குது. எங்கே பெய்யணும் எங்கே பெய்யக்கூடாதுங்கிறது இங்கே அறிவியல் படித்த எல்லாத்துக்கும் அது அவங்களும் இருப்பீங்க. அதாவது ப்ளஸ் மைனஸ் அப்படின்னு சொல்கிறோம். அந்த ப்ளஸ் மைனஸ் அப்படின்னா மேகங்கள் பாதை இருக்கு இல்லைங்களா, ஒரு பாதை இந்த பாதை எடுத்துக்கிச்சுனாக்க இது வந்து மேகங்களோட ப்ளஸ் அப்படின்னா இந்த பாதையிலையும் மழை குறையும், இந்த பாதையிலையும் மழை குறையும். இது மைனஸ் ரெண்டுமே. அப்போ இங்கே பெய்யும், இங்கே பெய்யாது, இங்கே பெய்யாது. ஆனால் இந்த இடத்துல திரும்பவும் பெய்யும். இப்போ ஒரு இடத்துல பெய்யும், ஒரு இடத்துல பெய்யாது. இப்போ ஒரே ஊரில் பார்த்தீங்கன்னாக்கா தெற்க பெய்யும், வடக்கு பெய்யாது. அப்போ நான் விவசாயிகளுக்கு சொல்கிறது, நமக்கு விவசாயம்தான் வாழ்நாள் நமக்கு ஊதியத்தை தரக்கூடியது. அப்போ உங்கள் வயலில் பெய்யக்கூடிய மழையை நீங்கள் பதிவு பண்ணி வைங்க. எத்தனாம் தேதி மழை பெய்யுது, அதாவது லேசான மழை தெரியும், கொஞ்சம் மிதமான மழை, கொஞ்சம் பலமாக பெஞ்சுது, அரை உழவு மழை, ஒரு உழவு மழை. இது என்ன அரை உழவு மழை, ஒரு உழவு மழை. ஒரு உழவு மழை அப்படிங்கிறது ஐயாவுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். அந்த காலத்தில் வெளியில் வந்து உரல் போட்டிருப்பாங்க. அந்த உரல் நிறைஞ்சதுனாக்க அது வந்து ஒரு உழவு மழை. அது எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கனாக்க ஒரு உழவு மழை அப்படிங்கிறது 3லேருந்து 3.5 சென்டிமீட்டர் மழைங்க. அந்த 3லேருந்து 3.5 சென்டிமீட்டர் மழை பெய்யறதுக்கு அதிகபட்சம் 3/4 மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் மழை பெய்யணும். அது பெய்யக்கூடிய மழை பலமாக இருந்ததுன்னா உங்களுக்கு 3/4 மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் பெஞ்சதுனாலே உங்களுக்கு விதைப்புக்கான மழை பெஞ்சிருச்சுன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். அது குறைஞ்சது 3லேருந்து 3.5 சென்டிமீட்டர் மழை அது பெஞ்சிருக்கும்.
அப்போ இதை வந்து நம்ம இதை கணக்கிட்டுக்கிட்டு இது அரை உழவு மழை, கால் உழவு மழை, லேசான மழை, இத்தனாம் தேதி பெஞ்சது அப்படிங்கிறத நீங்கள் பதிவு பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்கள் வயலுக்குன்னு ஒரு சர்க்கிள் இருக்குது, இந்த இயற்கை வச்சுருக்கு. ஒரே ஊரில் தெற்க ஒரு நாளைக்கு பெய்யும், வடக்க ஒரு நாளைக்கு பெய்யும். அங்கே பெய்யும் போது உங்களுக்கு பெய்யாது. இந்த மழையை வந்து நீங்கள் கணக்கிட்டு நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் பயிர் தண்ணீர் கட்டும்போது, இப்போ ஒரு தண்ணீர் பாய்ச்சிறீங்க, இன்றைக்கி பாய்ச்சிறீங்கன்னா நாளைக்கு மழை வந்துடும், அது வேஸ்ட்டாக போயிடும் ஆச்சுங்களா. அப்போ அந்த நீரை நம்ம சேமிக்க முடியும். ரெண்டாவது பயிரும் வீணாக போகாது. அப்போ இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம நினைக்கிற மாதிரி கிடையாது. இயற்கை வந்து ரொம்ப துல்லியமாக இருக்குது. அதை கணக்கீட்டுக்குள்ளே இன்னும் நுழைய முடியல. கொஞ்சம் தான் நுழைஞ்சிருக்குங்க. கொஞ்சம் நுழைஞ்சதை வச்சுட்டு தான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். இயற்கை அவ்வளோ சாதாரணமாக என்னை வந்து இது பண்ணி வைக்கல. இயற்கைக்கு ஒரே ஃபார்முலா தான் இருக்குங்குது. நம்ம மலைக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது, நிலநடுக்கத்துக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. நீ மலைக்கு என்ன ஃபார்முலா கண்டுபிடிக்கிறியோ அதுக்கு ஆப்போசிட் ஃபார்முலா நிலநடுக்கத்துக்குன்றுச்சு. நிலநடுக்கத்தையும் நான் தான் சொல்லிகிட்டு இருக்கேங்க. அப்போ ஹைதராபாத் நிலநடுக்க மையத்தில் இருக்கவங்களுக்கே தெரியும். நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவேன், நாளைக்கு இத்தனை ரிக்டரில் இன்னும் 2 நாளில் எர்த்குவாக் வரப்போகுது, எங்கன்னு நீங்கள் கண்டுபிடிங்கன்றுவேன். அப்போ அவர் என்ன சொல்லுவார், ராஜி எங்களால் வந்து நீங்கள் சொல்கிறீங்க, எங்களால் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி எங்களால் கண்டுபிடிக்கிறதுக்கான வழிமுறைகள் கிடையாதுன்ட்டார். அதையும் நீங்கள் தான் கண்டுபிடிக்கணுன்ட்டார். அவர் தாங்க இங்கே எங்கள் எர்த்குவாக் நடந்தாலும் பேர் வந்து சயின்டிஸ்ட், அவர் ராஜு, அவரே என்னோட பேர் தான் வச்சுருக்காரு. இங்கே எங்கே நிலநடுக்கம் வந்தாலும் அவர் ஒரு ஆய்வு பண்ணுறதுக்கு நானும் சொல்லுவேன், ஐயா உங்களோட அனுபவத்தெல்லாம் அதில் எழுதுங்க, உங்களுக்கு என்னென்ன தோணுதோ ஒளிவு மறைவோ இல்லாமல் எழுதிருங்க. ஏன்னா நாளைக்கு ஒரு ஆராய்ச்சி மாணவனுக்கு ஏதாவது ஒரு சந்தேகம் வரும்போது உங்களோட கருத்தில் அவனுக்கு உடன்படலாம். நீங்கள் சந்தேகப்படக்கூடிய ஒரு விஷயங்கள் அவனுக்கு பதிலாக மாறலாம் அப்படின்னு அவர்கிட்டையும் நான் சொல்லியிருப்பேன். அப்போ அவர் வந்து இப்போ கூட ஆந்திராவில் சொல்லி அவர்கிட்ட தான் சொல்லியிருந்தேன், ஆந்திராவிலையும் பலத்த மழை இருக்குங்க, நீங்கள் வேணா ஒரு தகவல் அங்கே சொல்லிடுங்க அப்படிங்கிற விஷயத்தை நான் அவர்கிட்ட சொல்லியிருந்தேன். அது இப்போ பார்ப்போங்க, இனிமேல் வரப்போகிற காலத்தில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். என்னையை பொறுத்தவரையும் தெற்கு ஆந்திரா நெல்லூர் பக்கத்தில், நெல்லூருக்கு அடுத்து அது கரையை கிடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி என்னுடைய அனுமானம் இருக்குது. அது மேகங்களை வச்சு சொல்கிறேன். இந்த அளவுக்கு துல்லியமாக சொல்லக்கூடிய அளவுக்கு மேகங்கள் ஒற்றுமையாக இருக்குங்கன்னா மேகங்களை பற்றி நமக்கு புரிதல் கிடையாது. இன்றைய காலகட்டம் இதை எடுத்துக்கிட்டாக்க யாருமே வந்து நேரடியாக வானத்தை ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு யாருமே இல்லை. அவங்க சேட்டலைட் மட்டும் போகுதுன்னு நினைக்கிறாங்க. ஐயா கூட சொல்லுவாங்க, இந்த மேகம் இருக்குது, புவியரசன் ஐயா சொல்லும்போது கூட இந்த மேகம் இருக்குது, இவ்வளோ மழை பெய்யும்னு நாங்கள் சொல்லணும். மேகங்கள் பற்றி அறிவே இப்போ வந்து போகிற சமயத்தில் நீங்கள் வந்து மேகத்தை ஆராய்ச்சி பண்ணணும்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்லியிருக்காங்க. இல்லைங்க, மேகத்தை ஆராய்ச்சி பண்ணால் தான் நம்ம அடுத்த கட்ட அறிவுக்கு போக முடியும்னு சொல்லியிருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அடுத்த கட்டமாக இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்க 121 நாட்டில் நாசா இந்த ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு மாதம் 1.5 மாதத்துக்கு முன்னாடி இது சம்மந்தமாக 120 ஆர்டிக்கல் வந்திருக்கிறதா நான் ஒரு இதில் படிச்சிருக்கேன். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, என்ன மாதிரியே திசைகளை பிரிச்சுக்கிட்டு அவங்கவுங்க செல்ஃபோனில் இருந்து உங்கள் பக்கத்து பகுதியில் இருக்க மேகங்களை எடுத்து எங்களுக்கு அனுப்புங்க, நாங்கள் வந்து எங்களோட சேட்டலைட் இமேஜோட பொருத்தி பார்த்து நாங்கள் அதை வந்து இணைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 55,000 பேர் இதில் கலந்துக்கிட்டாங்க. ஒருத்தர் 2 பேர் கிடையாதுங்க, 55,000 பேர் கலந்துக்கிட்டாங்க. இதை எல்லாத்தையும் இது பண்ணி அவங்க ஆய்வு பண்ணி ஒரு இடத்துல இருந்து ஒரு சாதாரண மனிதன் 40 கிலோமீட்டர் சுற்றளவில் இருக்கக்கூடிய அவங்க எடுக்கக்கூடிய மேகங்கள் வந்து 40 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு பொருந்தது அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அப்போ என்கிட்ட எல்லாம் என்ன கேட்பாங்க, நீ என்ன கருவி வச்சுருக்க அப்படின்னு கேள்வி என்கிட்ட கேட்பாங்க. அப்போ நாசா என்ன சொல்லுது, இதுக்கு கருவி கண்ணு தான் அப்படின்ட்டுச்சு. அதாவது இது கருவி கண்ணு தான் நம்ம சொன்னால் இங்கே யாரையுமே ஏற்றுக்கிறதுக்கு ரெடியாக இல்லை. இதையும் நாசா தான் சொல்லணும், ஏன்னா நமக்குன்னு சுய புத்தி கிடையாது ஆச்சுங்களா. நான் வந்து ஒரு 25-30 வருஷமாக ஆராய்ச்சி பண்ணி அந்த மேகங்களோட இதை கணக்கிட்டு எந்த திசையில் உருவாகுதுன்னு பார்த்து, எந்த திசையை நோக்கி நகருதுன்னு பார்த்து, அந்த திசைகள் எவ்வளோ தொலைவு வரையும் அது தொடர்புபடுதுன்னு ஆராய்ச்சி பண்ணி பல முறை பெய்யக்கூடிய மழையும் வரக்கூடிய தரவுகளையும் நான் வந்து தொடர்புபடுத்தி, இந்த இடத்துல மேகம் இருந்தால் இத்தனை கிலோமீட்டருக்கு அந்த இடத்துல அது வரையும் வந்து நமக்கு இதாகுதுன்னு சொல்லி பல முறை அதை நான் சரி பார்த்து அதுக்கு பிறகு தாங்க இந்த மாவட்டத்துக்கு பெய்யும், இந்த மாவட்டத்துக்கு பெய்யும் அப்படின்னு சொல்லி நான் வந்து பதிவிடுவேன். இவங்க நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. அதே போல் வந்து மேகங்களில் வந்து வறண்ட வானிலைன்னு ஒன்று இருக்குது. சுத்தமாக எல்லாமே மேகமே இல்லாமல் இருக்கும், அது எல்லாத்துக்குமே தெரியும். அது எப்போ பார்க்கணும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அதை பார்த்தாக்க அடுத்த 48 மணி நேரத்துக்கு மழை இல்லைன்னு சாதாரணமாக ஒரு மனிதர் வந்து சொல்லிட முடியும். அதே போல் பெய்யக்கூடிய மழை தூரத்து வானிலைம்பாங்க. தூரத்து வானிலைன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளேருந்து 100-150 கிலோமீட்டருக்கு அந்தாண்ட பெய்யக்கூடிய மழை பெய்யும்போது ஒரு வானிலை வரும். அதுக்கு பிறகு மழை மேகங்கள் உருவாகும். அது எந்த திசையில் உருவாகுதுன்னு பார்க்கணும். இப்போ இங்கே இந்த ஊரை எடுத்துங்களேன்,
இப்போ இந்த ஊருக்கு மழை பெய்யணுன்னா மேகம் எங்கே இருக்கணும்? கரெக்டாக சொல்லிட்டீங்க. ஆச்சுங்களா? எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, வடகிழக்கு மூலை அப்படிங்கிறது வந்து இப்போ நீங்கள் கடலோரத்தில் இருக்கிறனால உங்களுக்கு இந்த மூளை ஈஸியாக வந்துடுது. இப்போ உள் மாவட்டத்தில் இருக்கவங்களுக்கு வடகிழக்கு பருவமழைக்கு இந்த மூலையும், தென்மேற்கு பருவமழைக்கு வடமேற்கு மூலையும் பார்க்கணும். சரிங்களாங்க? இந்த மூலையும் பார்க்கணும். உங்களுக்கு வடகிழக்கு இருந்து மழை வரும், வடமேற்கு இருந்து மழை வரும், வடக்கு இருந்து வரும், கிழக்கு இருந்தோ மேற்கு இருந்தோ தெற்கு இருந்தோ உங்களுக்கு மேக்சிமம் வராது, பெரும்பாலும் வராது. எப்போது சில நேரங்களில் வரும். அது ஒன்றும் பலத்த மழையாக இருக்காது. உங்களுக்கு பலத்த மழை வரணும்னா இந்த மூலையிலேருந்து தான் வரணும், வடகிழக்கு திசையிலேருந்து வரணும், இங்கேருந்து வரணும். நீங்கள் அதிகாலை வானத்தை பார்த்தீங்கனாலே அடிவானத்தில் உங்களுக்கு அந்த மேகங்கள் நான் எந்த இடத்துல உருவாக போகிறேங்கிறத காமிச்சு கொடுத்துரும். நீங்கள் பார்க்க வேண்டியது அடிவானம், மறைவு எதுவும் இருக்கக்கூடாது. உங்கள் வீட்டு மாடியாக கூட இருக்கலாம். அங்கேருந்து திசைகள் முக்கியம். ரெண்டாவது, நீங்கள் எல்லா இடத்துல இருந்தும் இந்த ஆராய்ச்சியை மேற்கொள்ளக்கூடாது. இதெல்லாம் வந்து நான் வந்து இதுக்குன்னு ஒரு சிஸ்டமேட்டிக்லாம் உருவாக்கி வச்சுருக்கேங்க. இந்த ஆராய்ச்சி எப்படி பண்ணணும், எங்கே பண்ணணும், எப்படி சொல்லணுங்கிறதுக்கு எல்லாத்தையுமே நான் வந்து ஆராய்ச்சி பண்ணி வச்சுருக்கேன். ஒரே இடத்துல குறிப்பிட்ட இடத்துல இருந்தால் பார்க்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இங்கே இந்த வீட்டில் இருந்து வேறு இடத்துக்கு போயிட்டீங்கன்னா திசைகள் மாறும். என்னோடய கணக்குப்படி ஒவ்வொரு டிகிரியும் 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் மாறுது. என்னோடய வீட்டில் இருந்து நான் கடலோரத்தில் பார்க்கும்போது 5 டிகிரி எனக்கு மாறிடுச்சுன்னா 25 டிகிரி மாறி போயிடும். அப்போ ரொம்ப துல்லியமாக நம்ம வந்து இதை கணக்கு போட்டு சேட்டலைட் ரேடார் வந்து இப்போ இன்றைக்கி இருக்கிறதுனால நம்ம பார்க்குறோங்க. என்னோட ஒரே கேள்வி, சேட்டலைட் ரேடார் இன்றைக்கி கண்டுபிடிச்சதுனால இன்றைக்கி வந்து அதை வச்சு ஓரளவுக்கு நம்ம தெரிஞ்சுக்கிறோன்னு வச்சுங்க. அது வந்து தேவை, மனித குலத்துக்கு தேவை. அதுவே இல்லை, நம்ம எப்படி மழையை கண்டுபிடிக்கிறது? அப்போ நமக்குன்னு சுயமாக எதுவும் இல்லையா? விலங்குகள், பறவைகள் எல்லாத்துக்குமே மழை வர்றது தெரியுது, மனிதர்களுக்கு மட்டும் தெரிய மாட்டேங்குது. அப்படி தெரிஞ்ச அறிவியை யாரும் ஏற்றுக்கிறது இல்லை. எனக்கு தெரிஞ்ச திருச்சியில் ஒரு நண்பர் இஸ்மாயில்னு ஒருத்தர் இருக்கார். அவர் என்னோட ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காரு. அவர் வந்து என்ன சொல்லுவார், அவர்கிட்ட கேள்வி, அவர் வந்து நான் கூட தப்பாக சொல்லியிருந்தேன், அவர் அதிராம்பட்டினங்கிறத கரெக்டாக சொல்லிட்டாரு. அப்போ அந்த அளவுக்கு துல்லியமானது. நான் அந்த தேடல்லே இருந்தேன், என்னால் சரியாக கவனிக்க முடியல. ஆனால் கடைசியில் இது பண்ணிட்டேன், எனக்கு காமிச்சிருக்கு, நான் தான் சரியாக கவனிக்காமல் விட்டேன். எப்போவுமே புயல் வந்து வடமேற்கு திசையை நோக்கி நகரும். ஆனால் கஜா புயல் மட்டும் ஆப்போசிட்டாக நகர்ந்தது. அப்போ நான் என்ன பண்ணிட்டேன், எனக்கு ஃபஸ்ட்டு இங்கே தான் காமிச்சிட்டு தான் அப்படி போகும். எப்போவுமே புயல் இப்படி வரும்போது அறிகுறிகள் இப்படி வரும், கஜா புயல் இப்படி வரும்போது எனக்கு அறிகுறிகள் மாறி தெரியும். அதில் கொஞ்சம் கோட்டை விட்டேன். அப்போவும் 50 கிலோமீட்டர் வித்தியாசம். அது பெரிய இது இல்லை, 7 நாளைக்கு முன்னாடியே. அப்போ நம்ம பாரம்பரிய அறிவை நம்ம முன்னெடுக்க வேண்டிய அவசியம் இருக்குங்க. அதே போல் இன்றைக்கி விவசாயம் பார்க்குறோன்னா, விவசாயத்துக்கு முக்கியமாக வந்து நம்ம காட்டில் இருக்கும்போது ஒரு 5 நிமிஷம் வானத்தை பார்க்குறதுல வந்து நம்ம குறைஞ்சிட மாட்டோம். அதை சுற்றி பார்த்தாக்க அந்த பாரம்பரிய அறிவை மீட்டு எடுத்துடலாம். இங்கே அன்றைக்கி சிதம்பரத்தில் போய் மீனவர்கள்ட்ட கூட என்ன சொன்னேன்னாக்க, கடல் கொந்தளிப்பாக அந்த காலத்தில் இருந்த மீனவர்கள் எப்படி வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க, ஒரு உயிர் கூட போகாமல் எப்படி கடலை விட்டு வெளியில் வந்தாங்க. இன்றைக்கி அந்த ஒகி புயல்னு ஒன்று வந்தப்போ எதுக்காக இத்தனை பேர் இறந்தீங்க? ஏன்னா உங்கள் அப்பா சொன்னால், உங்கள் தாத்தா சொன்னால் நீங்கள் கேட்குறது கிடையாது. அவங்களுக்குன்னு ஒரு பாரம்பரிய அறிவு இருக்குது. அந்த அறிவு என்னன்னு தெரிஞ்சுக்கணும். நீங்கள் பயன்படுத்தாமல் போங்க, அது வேறு விஷயம். அந்த அறிவு என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அந்த அறிவை உங்கள் தலைமுறைக்கு கொண்டுட்டு போகணும். நீங்கள் பண்ணலாம், உங்கள் பையன் பண்ணலாம், உங்கள் பேரன் பண்ணலாம். ஏன் அந்த அறிவை ஏன் நம்ம வந்து மழுங்கடிக்கணும்? அப்போ இந்த அறிவே அழிஞ்சு போச்சுன்னா யார் இந்த அறிவை முன்னெடுத்துகிட்டு போகிறது? இன்றைக்கி வந்து சேட்டலைட் ரேடாரை வச்சுட்டு நம்ம எல்லாமே பண்ணிட முடியாது. இப்போ வானிலைத்துறை அறிக்கை சொல்கிறாங்க, அவங்க பெரம்பலூர் மாவட்டத்தில் பெய்யும். உள்ளூர் அறிவையும் நம்ம வந்து வெளியில் கொண்டுட்டு வரணும். இதை தான் நாசாவும் சொல்லுது. நான் சொல்லிங்க, நாசா இப்போ 2020 ஆராய்ச்சி, நாசாவோட ஆராய்ச்சி இது. 2020 ஆராய்ச்சியில் நம்ம பாரம்பரிய அறிவை நம்ம பயன்படுத்தணும். இது வந்து 121 நாட்டில் மேகங்களை பற்றி பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. திசைகளை பிரிச்சிங்க, நோட்டை எடுத்து வானத்தை பாருங்கள், எந்த திசையில் என்ன மேகம் இருக்குதுன்னு பாருங்கள், அதை குறித்து வைங்க நோட்டில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைங்களுக்கு அந்த மேகங்களை பற்றி அறிவை கொடுக்குறாங்க. இங்கே மேகங்களை பற்றி ஆராய்ச்சி பண்ணால் அது எதுக்கு நீ ஆராய்ச்சி பண்ணுறேன்னு என்கிட்ட கேட்குறாங்க. ஆச்சுங்களா? இப்போ நிறைய பேர் இப்போ வானிலை அறிக்கை சொல்கிறாங்க. அது எல்லாருமே என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க சொல்கிறது எல்லாமே இன்றைக்கி புவியரசன் ஐயா என்ன சொல்கிறாங்க, ரமணன் ஐயா என்ன சொல்கிறாங்க, பாலச்சந்திரன் ஐயா என்ன சொல்கிறாங்களோ அதே முறை தான் இவங்க சொல்லி தான் ஆகணும். மழை பெஞ்சாலும் பெய்யலைனாலும் தினசரி இவர்கள் அறிக்கை கொடுத்து தான் ஆகணும். அது அவர்களோட பணி. அப்போ அவங்களுக்கு எந்த அளவுக்கு துல்லியமாக தெரியுமோ அவங்க முடிஞ்ச அளவுக்கு துல்லியமாக சொல்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணுவாங்க. அதெல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. ஆச்சுங்களா? அவங்களால எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு துல்லியமாக சொல்கிறதுக்கு தான் அவங்க முயற்சி பண்ணுவாங்க.
அப்போ இன்னும் சிலர்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பல ஆயிரம் சயின்டிஸ்ட் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க தரவு சேகரித்து இதுக்காக உழைப்பு எடுத்து சேட்டலைட் ரேடார்லேருந்து இவ்வளவும் உழைப்பு எடுத்து அதில் இருந்து அந்த மழை தரவுகளை சேகரித்து மழை பெய்யறதை பற்றி ஒரு இவ்வளோ பேரோட உழைப்பில் தான் ஐயா ரமணன் ஆகட்டும், ஐயா பாலச்சந்திரன் ஆகட்டும், இல்லை புயர்சன் ஆகட்டும், இவ்வளோ பேரோட உழைப்பை எடுத்து அவங்க ஒருங்கிணைச்சு தான் இங்கே மழை பெய்யுமா இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி வெளியில் சொல்கிறாங்க. அப்போ இதை சாதாரணமாக ஒருத்தர் வந்து தெரிஞ்சுக்கிட்டு யூடியூப்பு இதெல்லாம் போடுறாங்கன்னு வச்சிங்களேன், நான் என்ன சொல்கிறேன், அது ஆர்வத்தை நான் தப்புன்னு சொல்லவே இல்லை, ஆர்வம் வேறு. அதே சமயத்தில் இத்தனை பேர் உழைப்பு உள்ள உழைஞ்சிருக்குல்ல, அதை நம்ம யோசிக்கணும். அப்போ நீங்கள் புதுசாக என்ன கண்டுபிடிச்சி சொல்கிறீங்க? என்னோட கேள்வி அதுதான். இன்றைக்கி அவங்க வந்து எல்லா வானிலைத்துறை டேட்டாவையும் வச்சுக்கிட்டு சொல்கிறாங்க. இது இப்போ நிறைய windy.com அது நிறையா வந்துருச்சு. உங்களுக்கு மழையை பார்க்குறதுக்கு நிறைய உங்களுக்கு இருக்குது, நீங்களே பார்த்துக்கலாம். ஒரு வாரம் 10 நாளைக்கு அவனே வந்து வானிலை எப்படி மாறுங்கிறத கொடுத்துட்றாங்க. அப்போ இன்றைக்கி எப்படி இருக்கும், நாளைக்கு எப்படி இருக்கும், இப்போ இன்றைக்கி பெய்யுமா இல்லையா, இது சாதாரணமாக நம்மளே எல்லாமே பார்த்துக்கலாம். நான் என்ன பார்க்குறேன் தெரியுங்களா, அதில் கொடுக்கறது சரியாக தப்பான்னு நான் என் மேகத்தை வச்சு வாட்ச் பண்ணுறேன். அப்போ அது சரி பார்க்கறதுக்கு கூட ஆராய்ச்சி வந்து பாரம்பரியத்தில் தான் இருக்குது. இன்றைக்கி வந்து வானிலைத்துறை வந்து சொல்லிடும், இன்றைக்கி கனத்த மழை பெய்ய போகுது, பலத்த மழை பெய்ய போகுதுன்ட்டு. அவங்களோட தரவுகள் அவங்களுக்கு கொடுக்குற அந்த விடையை அவங்க சொல்லிடுவாங்க. அப்போ அதை நேரடியாக செக் பண்ணக்கூடிய ஒரு வழிமுறை பாரம்பரிய அறிவில் இருக்குது. அப்போ இந்த பாரம்பரிய அறிவை இழந்துட்டோம்னா இந்த அறிவியலை எப்படி வளர்த்து எடுக்கிறது? இப்போ இதில் என்னன்னு பார்த்து, இதுக்கான அறிவியல் என்னன்னு பார்த்து அது உள்ளே நுழைச்சாதான் இன்னும் அந்த அறிவியலை நம்ம மேலே கொண்டு போக முடியும். அப்போ அதுக்கான வழிமுறைகள் நம்ம மூதாதையர்கள்ட்ட இருந்திருக்கு. சேட்டலைட் ரேடார் இல்லாத காலகட்டத்திலேயே பருவமழை இப்படிலாம் பெய்யணும் கண்டுபிடிச்சி பருவ காலத்தை இப்படி உருவாக்கி அதை பயிர் பண்ணி எல்லாத்துக்கும் உணவளித்தது வந்து அவங்க தான். அவங்க எப்படி இந்த மழையை கண்டுபிடிச்சாங்க, எப்படி பயிர் பண்ணாங்க, எப்படி பருவ காலத்தை கண்டுபிடிச்சாங்க, மேகங்களை பற்றி இவ்வளோ ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்களே, அந்த மேகங்கள் பற்றி ஏன் இன்னும் விஞ்ஞானிகள் மேகத்தை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறாங்க? முழுமை அடைஞ்சிருச்சா? கிடையாது. முழுமை அடைஞ்சிருச்சுன்னா ஏன் மேகத்தை ஆராய்ச்சி பண்ணுறீங்க? இன்னும் இருக்குது, அதில் கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. அப்போ நாசா என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ அதை நோக்கி போயிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, இது சம்மந்தமாக ஆராய்ச்சி பண்ணுறவங்க எங்களை தொடர்பு கொள்ளுங்கிறாங்க. இங்கே நம்ம சொன்னோம்னாக்க எதுக்கு இந்த ஆராய்ச்சி பண்ணுறீங்க, வேறு பொழப்புள்ளையாங்கிறாங்க. ஆச்சுங்களா? ஆனால் எவ்வளோ பெரிய விஷயம் இதில் இருக்குன்னு யாருக்குமே வந்து தெரியலை. இதில் இருந்து தாங்க இந்த மேகங்களில் இருந்து புவியீர்ப்பு விசைக்கு எதிர் விசை இருக்குன்னு நான் கண்டுபிடிச்சிருக்கேன். இது நியூட்டனோட 3ஆம் விதிங்க. ஒவ்வொரு விசைக்கும் சமமான எதிர்விசை இருக்குன்னு சொன்னாரே தவிர புவியீர்ப்பு விசைக்கு எதிர்விசை இருக்குன்னு இதுவரையும் யாரும் சொல்லலை. புவியீர்ப்பு விசைக்கு எதிர்விசை இருக்குன்னு 2012 ஜனவரி 1 கண்டுபிடிச்சிட்டேன். அது 2015 புக்கில் வெளியிட்டுட்டேன். இன்னைய வரையும் என்னை வந்து அது என்னன்னு யாருமே கேட்டது கிடையாது. ஆனால் உலகத்திலேயே மிகப்பெரிய சயின்ஸ் அது. அப்போ மேகங்கள் மேலே இருக்குது, மேகங்களில் ஏகப்பட்ட நீர் இருக்குது, நீர் திவலைகள் இருக்குது. ஒரு ஊரையே அழிக்கக்கூடிய அளவுக்கு மழை பெய்யுது. ஆச்சுங்களா? ஆற்று நிறைய தண்ணி போகிற அளவுக்கு அதில் நீரோட இது இருக்குது. இப்போ அந்த மேகங்கள் வந்து காற்றை விட லேசானதா கனமானதா? என்னோட கேள்வி அதுதான். மேலே இருக்க மேகங்கள் காற்றை விட லேசானதா கனமானதா? லேசானதுனா எப்படி அவ்வளோ தண்ணி இருக்குது, கனமானதுனா எப்படி புவியீர்ப்பு விசையை விட்டு மேலே இருக்குது? அப்போ எனக்கு புவியீர்ப்பு விசைக்கு எதிர் விசை இருக்குன்னு சொல்லி கொடுத்ததே மேகங்கள். அப்போ அந்த நியூட்டனோட 3ஆம் நான் வந்து எல்லாமே என்னோட முழு ஆராய்ச்சியும் நியூட்டனோட விதியை இது பண்ணிதாங்க. நியூட்டனோட 3ஆம் விதி ஒன்று மட்டுமே போதும் இந்த உலகத்துக்கு அத்தனைக்கும் பதில் சொல்ல முடியும். உலகத்தில் இருக்க ஒட்டுமொத்த அறிவியலையும், இயற்கை சம்மந்தப்பட்ட அறிவியல், நான் மற்றதை பற்றி பேசலையே, இயற்கை சம்மந்தப்பட்ட ஒட்டுமொத்த அறிவியலையும் ஒருங்கிணைச்சி ஒற்றை சித்திரம்னு ஒரு இது, அதை நோக்கி தான் இன்றைக்கி உலகத்தில் இருக்க அத்தனை அறிவியல் அறிஞர்களும் போட்டி போட்டுட்டு போகிறாங்க. என்ன போகிறாங்க, ஒவ்வொருத்தரும் கிளைகளையாக பிரிஞ்சுட்டாங்க. இங்கே இப்போ மருத்துவத்துக்கு கிளைகளையாக இருக்காங்கள, எம்பிபிஎஸ் இல்லாமல் இப்போ தோலுக்கு தனியாக, கண்ணுக்கு தனியாக இப்படின்னு இருக்காங்களா, இப்படி எல்லாருமே பிரிஞ்சுட்டு என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாதையில் போய் நான் கண்டுபிடிக்க போகிறேன்ட்டு போகிறாங்க. போகிறது எல்லாமே கிளைப்பாதை, மெயின் பாதையை விட்டுட்டாங்க. அப்போ ஒரு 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 மெயின் பாதையில் இருந்து தான் கிளைப்பாதைகள் போகும். நான் மெயின் பாதையில் நிற்கிறேங்க, எனக்கு எத்தனை கிளைப்பாதைகள் போகுதுன்னு தெரியும், யாரெல்லாம் இந்த பாதையில் போய் ஆராய்ச்சி பண்ணுறாங்கன்னு தெரியும். என் பாதைக்கு அவங்க திரும்பி வரவே மாட்டாங்க, ஏன்னா அவங்க போகிற பாதையெல்லாம் அப்படி தான் போயிட்டுருக்கு. இப்போ என்னோடய பாதை வந்து நியூட்டனோட 3ஆம் விதியை அடிப்படையாக வச்சு ஒவ்வொரு வினைக்கும் சமமான எதிர்வினை உண்டுன்னு அவர் சொல்லிட்டாரு. அதில் நான் அதில் ஒரு துணை கோட்பாட்டை சேர்த்துருக்கேன்.
அவ்விரு வினைகளும் சமநிலையற்ற சமநிலை பண்பு கொண்டது. கேட்டீங்க, பிரபஞ்சத்தில் எதுவுமே சமன் கிடையாது. அப்போ பிரபஞ்சத்தில் எதுவுமே சமன்லாம் நம்மளால் இப்போ நீங்கள் எல்லாமே உட்காந்துருக்கீங்க, உங்களால் ஒரு நிலையில் வந்து கொஞ்ச நேரம் ஒரு நிலைப்படுத்தி உங்களால் இருக்க முடியுமா? கோபம் வரும், வெறுப்பு வரும், சந்தோஷம் வரும், துக்கம் வரும், ஆச்சுங்களா, மன சோர்வடையும். இந்த மாதிரி அதே போல் வந்து காற்று வந்து அமைதியாக இருக்கும், வீசிக்கிட்டு இருக்கும், வேகமாக வீசும், பலமாக வீசும், ஆனால் சமமாக ஆகிடும். நம்ம உடம்பும் அப்படி தான், இயற்கையும் அப்படி தான். கனமாக மழை பெய்யும், இதாக பெய்யும், கடைசியில் சரியாயிடும். அப்போ அந்த இரண்டும் சமநிலையற்ற சமநிலை பண்பு. இயற்கை சம்மந்தப்பட்ட கோட்பாட்டுக்கு சமன் போட்டால் தப்பு, சமனுக்கு பதிலாக அலைவடிவ சமன் தான் போடணும். இதுதான் இயற்கை. ஏன் வந்து கோள்கள் நீள்வட்ட பாதையில் சுற்றுது? வட்டப்பாதையில் சுற்றலை, நீள்வட்ட பாதையில் தான் சுற்றுது. எதுவுமே இங்கே சமன் கிடையாது. ஆனால் சமன் இருக்குது, சமன் கிடையாது, சமன் இருக்குது. இதுதான் வந்து இயற்கை. இதில் தான் விஞ்ஞானம் இருக்குது. இது வந்து நியூட்டனோட 3ஆம் விதியில் இருக்குது. அப்போ அவர் சேர்க்காத ஒரு விஷயத்தை நான் சேர்த்ததுனால நியூட்டனோட 3ஆம் விதியை மட்டும் வச்சு 1,00,000 கேள்விக்கு பதில் சொல்ல முடியுங்க. வேறு எந்த இதுவுமே தேவையில்லை. அப்போ நியூட்டன் ஆகட்டும், ஐன்ஸ்டீன் ஆகட்டும், இவங்களாம் வந்து சிறந்த விஞ்ஞானிகள் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். இப்போ இவர் ஒரு பெரிய மேதைனா ஐன்ஸ்டீன் ஒரு பெரிய மேதை. இவங்க 2 பேரையும் ஒருங்கிணைக்கணும். அந்த ஒருங்கிணைக்கக்கூடிய முறை எது? 2வது, இன்றைக்கி அணுவுக்கும் பிரபஞ்சத்துக்கும் இருக்க தொடர்புக்கு எல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அணுவுக்கும் பிரபஞ்சத்துக்குமான தொடர்பு என்னங்கிற விஷயத்தையும் நான் இது பண்ணியிருக்கேன். ஆற்றலில் இருந்து தான் எல்லாமே. ஐன்ஸ்டீன் என்ன பண்ணுவார், ஒரு பொருள் மறைஞ்சால் ஆற்றலாக மாறிடும்பார். நான் என்ன சொல்கிறேன், ஒரு ஆற்றல் சேர்ந்தால் பொருளாக மாறும்பேன். ஒரு ஆற்றல் அணுவை உருவாக்கும், அணு வந்து மூலக்கூறு உருவாக்கும், மூலக்கூறு வந்து பொருளை உருவாக்கும். அது வலு இழக்கும் போது அந்த வலுவிலிருந்து எல்லாம் ஆற்றலாக மாறிடும். அப்போ இந்த பிரபஞ்சத்துக்கு மூலம் ஆற்றல், அந்த ஆற்றல் இங்கே எல்லா இடத்துலையும் நிறைஞ்சி இருக்குது. இப்போ இது எப்படி பொருளாக மாறுது அப்படிங்கிறது தான் இந்த இதுங்க. அப்போ ஒட்டுமொத்த அறிவியலையும் வந்து நான் இப்போ இவ்வளோ பேசுகிறேன் இல்லைங்களா, இவ்வளோ கற்றுக் கொடுத்தது எனக்கு அந்த மேகங்களை ஆராய்ச்சி பண்ணேன். மேகங்களை ஆராய்ச்சி பண்ணும்போது இது ஏன் இப்படி நடக்குது, இது ஏன் இப்படி நடக்குதுன்னு இது பண்ணேன். 2வது வந்து மேகங்களுக்கும் நிலநடுக்கத்துக்கும் தொடர்பு இருக்கிற விஷயத்தை கண்டுபிடிச்சேன். ஏன் மேகத்துக்கும் நிலநடுக்கத்துக்கும் தொடர்பு இருக்கணும்? நான் நிறைய ரெக்கார்டு வச்சுருக்கேங்க. மேகத்துக்கு நிலநடுக்கத்துக்கு தொடர்பு இருக்குங்கிற விஷயம் நிறைய வச்சுருக்கேன். இன்னைக்கு இடத்த கண்டுபிடிக்க முடியல. இடம் கூட ஓரளவுக்கு என்னென்னா ஒரு 5, 6 இடம், 7 இடம் இப்படி வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியை வந்து சொல்லக்கூடிய அளவுக்கு அதை கொண்டு வந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ முழுமையாக நான் மலை ஆராய்ச்சியில் இருக்கிறனால நிலநடுக்கத்தை கொஞ்சம் ஒதுக்கி வச்சுருக்கேன். முதல்ல இதை வந்து நம்ம முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியிருக்கேன். இது வந்து நமக்கு மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, உலகத்துக்கே தேவையான ஒரு ஆராய்ச்சி. இதுவரையும் பாரம்பரியமாக இருந்த ஒரு ஆராய்ச்சி, மறைஞ்சிக்கிட்டு இருந்த ஒரு ஆராய்ச்சியை நான் முன்னெடுத்திருக்கேன். முன்னெடுத்தது மட்டும் இல்லை, அதை இப்போ இருக்க அறிவியலோடு கொண்டு போய் ஒருங்கிணைச்சி இதை இன்னும் மேலே கொண்டு வந்து நம்ம முன்னோர்கள் பெருமையை உணர்த்தணும் அந்த நாட்டுக்கு, இந்த உலகத்துக்கு. அப்படிங்கிறதுக்காக இந்த ஆராய்ச்சியில் நான் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கேன். இது சம்மந்தமாக ஐயா பேசுனதுக்கு பிறகு உங்களுக்கு இதில் என்ன சந்தேகம் அப்படின்னாலும் நீங்கள் கேளுங்க, அதுக்கான பதிலை நான் சொல்லுறேன். சரிங்களா ஐயா?